படிக்கலாம் மாதாஜி. பதம் 4. ஸ்திதிர் வைகுண்ட விஜயக போஷணம் தத் அனுகிரக மன்வந்த்ராணி சதர்ம ஊதயக கர்ம வாசனாக. மொழிபெயர்ப்பு. ஜீவராசிகளுக்குரிய சரியான சூழ்நிலை பகவானின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து பரமபுருஷ பகவானுடைய பாதுகாப்பின் கீழ் மன அமைதியுடன் இருப்பதாகும். மனுக்களும் அவரது சட்டங்களும் வாழ்வில் சரியான வழியை கொடுப்பதற்காகவே உள்ளன. கர்ம வாசனையால் ஏற்படும் ஆசையே செயலாற்றுவதற்கான தூண்டுகோலாகும். பொருளுரை. இந்த ஜட உலகம் பகவானின் விருப்பத்தால் படைக்கப்பட்டு சில காலம் பராமரிக்கப்பட்டு பிறகு மீண்டும் அழிக்கப்படுகிறது. படைப்புக்குரிய பொருட்களும் இரண்டாம் பட்சமான சிருஷ்டி கர்த்தாவுமாகிய பிரம்மாவும் பகவான் விஷ்ணுவால் முதலாக அவரது முதல் மற்றும் இரண்டாம் அவதாரங்களால் படைக்கப்படுகின்றார். முதல் புருஷ அவதாரமான மகாவிஷ்ணுவும் இரண்டாவது புருஷ அவதாரமாக கர்ப்போதகசாயி விஷ்ணுவும் இருக்கின்றனர். கர்ப்போதகசாயி விஷ்ணுவிலிருந்து பிரம்மா படைக்கப்படுகிறார். மூன்றாவது புருஷ அவதாரம் சீரோதகசாயி விஷ்ணுவாவார். இவர் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்திலும் பரமாத்மாவாக வாழ்வதுடன் பிரம்மாவால் உற்பத்தி செய்யப்பட்ட சிருஷ்டியை பாதுகாத்தும் வருகிறார். பிரம்மாவின் பல மகன்களில் ஒருவராக இருக்கும் சிவன் சிருஷ்டியை அழிக்கிறார். எனவே விஷ்ணுதான் பிரபஞ்சத்தின் ஆதி சிருஷ்டி கர்த்தாவாவார். அவரது ஆகாரமான கருணையால் படைக்கப்பட்ட ஜீவன்களை அவர் பராமரிப்பவராகவும் இருக்கிறார். இதனால் பகவானின் உயர்வை அங்கீகரித்து அவரது தூய பக்தர்களாகிய துன்பங்களும் அபாயங்களும் எப்பொழுதும் நிலவும். இவ்வுலகில் அமைதியாக வாழ வேண்டியது பந்தப்பட்ட ஜீவராசிகளின் கடமையாகும். இந்த ஜட படைப்பை புலன்களை திருப்திப்படுத்துவதற்குரிய ஓரிடமாக எண்ணி விஷ்ணுவின் பகிரங்க சக்திக்கு அடிமையாகும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் படைப்பு மற்றும் அழிவு என்னும் ஜட இயற்கை விதிகளால் தொடர்ந்து ஆளப்படுகின்றனர். இப்பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகத்திலிருந்து பாதாள லோகம் வரையுள்ள அனைத்தும் அழிவுக்கு உட்பட்டவை என்றும் ஜீவராசிகள் அவர்களின் நல்ல தீய கருமங்களாலோ அல்லது நவீனமான ஆகாய விமானத்தாலோ வானவெளியில் பிரயாணம் செய்யக்கூடும். ஆனால் வெவ்வேறு கிரகங்களில் ஆயுட்காலம் வேறுபடுகிறது என்றாலும் எல்லா இடங்களிலும் இறப்பு நிச்சயம் என்று பகவத்கீதை கூறுகிறது. நித்திய வாழ்வை அடைவதற்கு உரிய ஒரே வழி மறுபிறவியே இல்லாத இடமாகிய பகவானின் ராஜ்யத்திற்கு திரும்பி செல்வது ஆகும். வைகுண்ட பகவானுடன் தங்களுக்குள்ள உறவை பந்தப்பட்ட ஆத்மாக்கள் மறந்துவிட்டதால் இந்த ஜட உலகையே நிரந்தரமாக வாழ்வதற்கான திட்டத்தை தீட்ட முயல்கின்றனர். இவ்வாறாக பகிரங்க சக்தியால் ஏமாற்றப்பட்டு தாங்கள் பகவானின் ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டியவர்கள் என்பதை மறந்து பல வகையான பொருளாதார மற்றும் சமய முன்னேற்றங்களில் அவர்கள் ஈடுபடுகின்றனர். மாயையின் ஆதிக்கத்தால் இந்த மறதி மிகவும் உறுதியானதாக இருப்பதால் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பகவானிடம் திரும்பி செல்வதை சிறிதும் விரும்பவில்லை. இவ்வாறாக புலன் இன்பத்தின் மூலமாக அவர்கள் தொடர்ந்து பிறவி சக்கரத்திற்கு இரையாகி விஷ்ணுவிடம் திரும்பி செல்வதற்குரிய வாய்ப்புகளாக இருக்கும் மனித வாழ்வுகளை வீணாக்கி விடுகின்றனர். மனுக்களால் வெவ்வேறு யுகங்களில் இயற்றப்பட்ட உபதேச நூல்கள் சதர்ம நூல்கள் அல்லது மனிதனுக்குரிய நல் வழிகாட்டி நூல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. மனிதர்கள் தங்களுடைய சொந்த நலனுக்காகவும் வாழ்வின் வெற்றிகரமான முடிவுக்காகவும் வேத சாஸ்திரங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். படைப்பு பொய்யல்ல, ஆனால் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பகவானிடம் திரும்பிச் செல்ல வேண்டும். படைப்பு பொய்யல்ல, ஆனால் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பகவானிடம் திரும்பிச் செல்ல வேண்டும் என்ற ஆவலும் அத்திசையில் நிறைவேற்றப்படும் கடமைகளும் காரியத்திற்குரிய சரியான பாதையை அமைக்கின்றன. அத்தகைய ஒழுங்கு பாதை ஏற்படும் பொழுது பகவான் தமது அகாரணமான கருணையால் அவரது பக்தர்களுக்கு எல்லா பாதுகாப்புகளையும் வழங்குகிறார். அதே சமயம் பக்தரற்றவர்கள் செயலுக்குரிய பிரதிபலன்களின் சங்கிலி தொடரில் சிக்கிக் கொள்கின்றனர். இவ்விஷயத்தில் சத்தர்ம என்னும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். சத்தர்மத்தை அல்லது பகவானிடம் திரும்பி செல்வதற்கு உரிய கடமையை நிறைவேற்றுவதன் வழியாக பகவானின் களப்பற்ற பக்தனாவது மட்டுமே புண்ணிய செயலாகும்.
மற்றவர்கள் புண்ணியவான்களைப் போல பாவனை செய்தாலும் உண்மையில் அவர்கள் புண்ணியவான்கள் அல்ல. இக்காரணத்திற்காகத்தான் பகவான் பகவத்கீதையில் பௌதீக இருப்பின் ஆபத்தான வாழ்வில் விளையும் எல்லா கவலைகளிலிருந்தும் விடுபட பெயரளவேயான சமய சடங்குகளை கைவிட்டு பகவானின் பக்தி தொண்டில் ஒருவன் முழுமையாக ஈடுபட வேண்டும் என்று ஆலோசனை கூறுகிறார். சத்தர்மத்தில் நிலை பெற்று செயலாற்றுவதே வாழ்வுக்குரிய சரியான வழியாகும். பரமபதத்தை சென்று அடைவதையே ஒருவன் தனது வாழ்வின் நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். மேலும் தற்காலிகமான வாழ்வுக்காக நல்ல அல்லது தீய உடல்களை பெறுவதன் வழியாக ஜட உலகில் தொடர்ந்து பிறவி சக்கரத்தின் ஆட்சிக்கு உட்பட்டுவிடக் கூடாது. இங்குதான் மனித வாழ்விற்குரிய அறிவு இருக்கிறது. இத்தகைய செயல்களினால் தான் ஒருவன் விருப்பம் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் பாருங்க, அதாவது இந்த அத்தியாயமே வந்து பாத்தீங்கன்னா 8வது அத்தியாயத்துல நம்ம விரிவா பார்த்துட்டு இருக்கோம். 8வது அத்தியாயத்துல சுகதேவ் கோசாமி கிட்ட பரிஷித் மகாராஜா ரொம்ப அழகான கேள்வி எல்லாம் கேட்டுருக்காங்க. ஆனா 9வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா அதோட சாரம்சம் ரொம்ப அழகா பிரம்மாவை பத்தி ரொம்ப அழகா சொல்லிட்டு இருந்தார் இல்லைங்களா? 9வது அத்தியாயத்துல. 8வது அத்தியாயத்துல நிறைய கேள்விகள், பரிஷித் மகாராஜா கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் 9வது அத்தியாயத்துல நிறைய விளக்கம் கொடுத்தார். ஆனா அந்த இடத்துல பிரம்மாவை பத்தி தான் சொல்லி நிறைய இருந்தோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 46 பதத்துல 30 பதம் பிரம்மாவை பத்தியே இருக்கும். பிரம்மா கொடுக்குற நிறைய விஷயங்கள் நம்ம அதுல படிச்சோம். ஆனா இந்த அத்தியாயத்துல வந்து நிறைய சிறப்புகள் என்ன பார்த்தீங்கன்னா பகவானை பத்தி தான் இருக்கும். நம்ம திரும்ப பகவத்கீதையை திருப்பி ரிப்பீட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது 4வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில 4வது அத்தியாயத்துல உன்னத அறிவு ஞானம் கொடுக்கிறார் பகவான். ஸோ அதையே நம்ம இந்த இதுல வந்து ரிப்பீட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அற்புதமா இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த 4வது பதம் பாருங்க, ஜீவராசிக்குரிய சரியான சூழ்நிலை பகவானின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து, அதாவது எல்லா ஜீவராசிகளுமே இப்ப பாத்தீங்கன்னா அனிமல் இருக்கு, மரம் இருக்கு, அதோட வேலையை அது கரெக்டா செய்யுது இல்லைங்களா? மரம் செடி கொடிகள் என்ன பண்ணுது, அது பாட்டுன்னு சிவனேன்னு உட்காந்து அது பாட்டுன்னு அது என்ன செய்யலுமோ அது பாட்டுன்னு செஞ்சுட்டு இருக்கு இல்லைங்களா? காய் அதாவது பூ பூக்காம இருக்காது, காய் காய்க்காம இருக்காது, கனி கொடுக்காம இருக்காது, அதோட வேலையை அது கரெக்டா செய்யும். அனிமலும் அப்படிதான். அதுக்கு என்ன பசிச்சா சாப்பிடும், இல்லைன்னா தூங்கும், இல்லைன்னா இனப்பெருக்கம் பண்ணும், அதோட வேலையை அது பண்ணுது. ஆனா நாம மட்டும்தான் அதுக்கு நேர்மாறா செஞ்சுட்டு இருக்கோம். அதை போய் கொல்றோம், அதை சித்திரவதை பண்றோம், நமக்குள்ளேயே நம்மளே திட்டிக்கிறோம், நமக்குள்ளேயே வந்து அடிச்சுக்கிறோம், பண்ணுவோம், எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம தான் இல்லைங்களா? அதான் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்ட திட்டங்களை கொடுத்துருக்காரு. ஆனா அதுகளுக்கு சட்டம் திட்டமே கிடையாது, அதுக்கு அந்த ஞானமே இல்லை. ஆனா அதுங்களுக்கு கரெக்டா அந்த வழியில போயிட்டு இருக்கு. ஆனா நமக்கு பாருங்க எல்லா லா அண்ட் ஆர்டர், கவர்மெண்ட் ஆர்டர் கொடுக்குது, லா அண்ட் ஆர்டர் கொடுக்குது, சட்ட திட்டங்களை ஏத்துது. அந்த மாதிரி வேற சட்டங்களும் இருக்கு. ஆனா இது எதுவுமே நம்ம சரியா ஃபாலோ பண்றது கிடையாது. ஃபாலோ பண்றவங்க கூட பாத்தீங்கன்னா கூட சில டைம்ல வந்து தான் என்ற அகந்தையில ஓடிடுறான். இல்ல அதே 14 அத்தியாயத்திலே பகவானே சொல்றாருங்களா, சத்துவகுணத்துல இருக்கிறவங்க கூட சரி அந்த இன்பத்தாலையும் ஞானத்தாலேயும் பந்தப்படுறாங்க இல்லைங்களா? அந்த சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்றவங்க கூட சரி. அப்ப நாம எப்படி இருக்கணும்னு பாருங்க இல்லைங்களா? எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் சரி, எந்த ஒரு பொருளுமே பார்த்தாலும் இது பகவானுடைய பொருள், இது பகவானுடையது, இது பகவானுக்காக நாம செய்யணும், இதை பகவானுக்காக நம்ம அர்ப்பணம் பண்ணணும். உணவு சமைக்கிறோமா, சரி ஓகே, இது பகவானுக்கு இன்னும் நல்லா இன்னும் ஸ்வீட் நல்லா போடலாம், நல்லா நம்ம இன்னும் ருசி நல்லா ஏத்தலாம், இந்த பதம் பத்தாத அவருக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பகவானை மையப்படுத்தி செயல்படும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கு. அப்ப நம்ம தவறே செய்ய மாட்டோம். அப்ப நம்ம சுத்த சத்துவத்துல இருக்கும். ஒரு பொருள் பாக்குறோமா, இது பகவானுக்கு போட்டா எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளவு அழகா இருக்கும்ல, ரொம்ப ஆப்டா இருக்கும். இது பார்த்தா இந்த மாலை வாங்கி போட்டா பகவானுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், இந்த ட்ரெஸ் கொடுத்தா பகவான் நல்லா இருக்கும். சின்ன விஷயங்களா கூட சரி நம்ம பகவானை மையப்படுத்தி பாருங்களேன், நம்ம லைஃபே வேற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம யாரையுமே வந்து எதுவுமே சொல்ல மாட்டோம். அதுதான் நம்மளுடைய நம்மளுடைய இதுவே அதுதான். நம்ம வந்த வாழ்க்கையே நம்ம வாழ்க்கை அதுதான். நம்ம கூட வந்திருக்கோம்ல வந்து அப்பா அம்மா அண்ணன் தம்பி உறவு சமுதாயம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கூட வந்தவங்க சும்மா அந்த கொஞ்ச நேரத்துக்கு தான், அந்த 100 வருஷத்துக்கு வரைக்கும் தான். நம்ம எவ்வளவு வாழறோமோ அது வரைக்கும் தான்.
ஆனா முக்கியமான நம்முடைய தாற்பயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பகவானுக்கு பணி செய்ய நம்ம வந்திருக்கோம் இந்த லோகத்துக்கு. இல்லைங்களா? அப்ப ஜீவராசியுடைய சரியான சூழ்நிலை பகவான் சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து, பகவானுடைய வேத சட்டங்களை கீழ்ப்படியணும் நம்ம. அத நம்ம அறியாம தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா இந்த ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கிறோம். இத படிச்சதிலிருந்து நம்ம எல்லாமே மேன்மை நெறைய விஷயங்கள். இப்ப மாதாஜி எல்லாம் பாருங்க எவ்வளவு அற்புதமா நம்ம காலையில வந்து அழகா பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னா ஒரு சின்ன குறைன்னு பாத்தீங்களா? நம்ம கோவில்ல யாருமே வந்து சேவை பண்ண வரமாட்டேன்றீங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க எல்லாருமே வந்து நம்ம கோவில்ல வந்து சேவை பண்ற அந்த ஆனா எல்லாருக்கும் ஏஜ் ஆயிப்போச்சு. எல்லாருக்குமே வந்து 70 வயசு மேல இருக்காங்க எல்லாருமே. இல்லீங்களா? ஒரு 50 வயசு, 45 வயசு, 60 வயசு உள்ள இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா, வந்தீங்கன்னா கண்டிப்பா கோவிலுக்கு சேவை பண்ணுவாங்க. ஏன்னா அது நல்லா இருக்கும். ஏன்னா எங்க இருக்க மாதாஜி இப்ப பார்த்தா இந்த மாசம் 18 17, 18 வந்து வடநாட்டுல இருந்து எல்லாம் வரப்போறாங்க. எல்லாம் வந்து சேவை மனப்பான்மையோட வராங்க. வந்து 1 வாரம் 10 நாள். இப்ப நம்ம அதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்எல்டி பிரபு ரொம்ப அழகா வந்து கோவில்ல வந்து பக்கத்துல எப்பவுமே பிரம்மச்சாரிகள் தங்கறது தான். நம்ம சன்னியாசிங்க தங்கறது, பிரம்மச்சாரிகள் தங்கறது. நாமெல்லாம் கோயிலுக்கு போய் நம்ம சேவை பண்ற மனப்பான்மை உள்ள பிரபுஜிலாம் தங்கறதுக்காகவே நம்ம ஒரு ஆசிரமம் வந்தது. இப்ப அந்த ஆசிரமத்த இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மாதாஜிகள் தான். அதுல ஒரு பாத்தீங்கன்னா, மேல ஒரு ஒரு 35 பெட் போட்டிருக்கோம். கீழ வந்து பாத்தீங்கன்னா, ஒரு 10 பெட் கிட்ட இருக்கு. நல்ல வசதியா இருக்கு. எந்த இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையா கிளம்பிடுங்க. உடனே கிளம்பிடுங்க. பேக் தூக்கி கிளம்பிடுங்க. இங்க சென்னையில இருந்து போனா வந்து பாத்தீங்கன்னா ரூ. 450 ட்ரெயின் டிக்கெட். வரும்போது ரூ. 450 ட்ரெயின். ரூ. 1000 இருந்தா போதும். உங்களுக்கு வேற எந்த செலவும் வேண்டாம். நீங்க போய் அங்க இறங்கி போன பண்ணுங்க எனக்கு. போன பண்ணீங்கன்னா எத்தனை நேரம் கோயில விட்டுருவாங்க. ஒரு வாரமா 10 நாள்ல எவ்வளவு நாளும் தங்குங்க. பிரச்சனையே இல்ல. 3 வேளை அழகா பிரசாதம் கிடைக்கும். பகவான தரிசிப்பீங்க. பகவான கட்டி புடிச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் என்ன சேவை பண்ண போறீங்க சேவை பண்ணுங்க. குடும்பத்தோட போங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பிரபுஜி ரெடியா இருக்காரு. காத்துன்னு இருக்காரு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்களா? இதுதான் நம்ம வந்திருக்கிறதுக்கு காரணமே அதுதான். நம்ம சேவை மனப்பான்மையோட நம்ம இருக்கிறோம். இல்லைங்களா? இது நல்ல ஒரு விஷயம். வாரத்துல அதாவது வருஷத்துல ஒரு ட்ரிப்பாவது போய் பகவானுக்கு சேவை பண்ணுங்க. இல்லைங்களா? காத்துன்னு இருக்காரு பகவான். இது நம்மோட குரு. இப்போ பரமபுருஷ பகவானுடைய பாதுகாப்பின் கீழ் மன அமைதியுடன் இருப்பதாகும். பகவானுடைய வேத சட்டங்களை நாம ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா, அவருடைய கண்ட்ரோல்ல இருப்போம். இல்லீங்களா? நம்ம இறந்த காலத்த நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஆஹா! நமக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. இந்த மாரி வந்துச்சு, அந்த மாரி வந்துச்சு. சரி நம்ம என்ன பண்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா பகவான் பகவத்கீதையில என்ன சொல்றாரு பாருங்க. 9வது அத்தியாயத்துல ராஜ வித்யா ராஜ குவிய ஒருத்தர் சொல்றாரு. ரொம்ப அற்புதமா அந்த ஞானத்த குடுக்குறார். டேய் அர்ஜுனா, அர்ஜுனா பழச விட்டுரு. அத எதிர்பார்க்காத. பழச நினைக்கவே நினைக்காத. அது நினைச்சா திருப்பியும் வரவே வராது. உன் வாழ்வு துன்பகரமான நிலைமைக்கு கொண்டு போய் விடும். அத விட்டுடு. அத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு. நிகழ்காலத்துல புடிச்சுக்கோ. நிகழ்காலத்துல நின்னுக்கோ. எதிர்காலத்த நான் உன்னை வழி நடத்துறேன் அப்படின்றார். ரொம்ப அழகா அற்புதமா சொல்றார். ராஜ வித்யா ராஜ குவியத்துல 9வது அத்தியாயத்துல. அதுபோல நாம வந்து பகவானுகிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். அவர் பார்த்துப்பார். நிகழ்காலத்துல கரெக்டான பக்தியை நம்ம பகவானுக்கு கொடுக்கணும். அனநிய பக்தி கொடுக்கணும். கலங்கமற்ற பக்தி கொடுக்கணும் அவர் பகவான். அது கொடுக்க ஆரம்பிச்சுனா போதும். அவர் தூக்கி போயிடுவார். ஏதாவது ஒரு வகையில் நம்ம பிள்ளைகள் மூலியமாவோ, சமுதாயத்தின் மூலியமாவோ, யார் மூலியமாவோ நமக்கு வந்து பகவான் டைரக்டா நமக்கு கொடுப்பார். அந்த நம்பிக்கை இருக்கணும் பகவான் மேல. நம்பிக்கை இருக்கணும். பொறாமை இல்லாம பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கணும். இல்லைங்களா? அப்போ நாம என்ன பண்ணுவோம்? அவருடைய பாதுகாப்பின் கீழ் மன அமைதியோடு இருப்போம். அதே மாதிரி மனுக்கள் பாருங்க. அவர்கள் சட்டம், அதாவது சட்டங்களும் வாழ்வில் சரியான வழியை கொடுப்பதற்காகவே உள்ளார். மனுக்கள் பார்த்தீங்கன்னா, நமக்காக தான் மனுக்களே படைக்கப்பட்டிருக்கார். இன்னைக்கு என்ன மனுக்கள் இருக்காரு? 7வது மனுக்கள் நாம இருக்கிறோம். அதாவது 2வது மனுக்களே பாருங்க, எவ்வளவு அற்புதமான இதெல்லாம் பண்ணியிருக்காரு பாருங்க. இல்லைங்களா? அவங்களுடைய வம்சாவழியை பாருங்க. 2வது மனுக்களோட வம்சாவழியை பாருங்க. ரொம்ப அழகா இருக்கும். முதல் மனுக்களோட அவருடைய சாராம்சம் பாருங்க. 2வது மனுக்களோட சாராம்சம். 7வது மனுக்களோட சாராம்சம் பாருங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். அவங்க ஸ்டோரி எல்லாம் படிக்கணும். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மனுக்களும் அவர்கள் சட்ட வாழ்வில் சரியான வழியை கொடுப்பதற்காகவே உள்ளனர். இப்போ அந்த முதல் மனுக்களோட 2வது மனுக்களோட பேரன் தான் நமக்கு பையன் தான் வந்து பாத்தீங்கன்னா இவரா வர்றார். யாரு நம்மளுக்கு வந்து துருவ மகாராஜா வர்றார். அவ்வளவு எவ்வளவு அற்புதம் பண்ணியிருக்காரு பாருங்க. இல்லைங்களா? துருவ மகாராஜா வர்றார். அதே மாதிரி 5வது மனுக்கள் அவங்களுடைய வம்சாவழி பாருங்க. அந்த அந்த வழியில வரவங்க பாருங்க. அதுல ஒரு மாதாஜி இருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான அகல்யா. அவங்களுடைய சேவை பாருங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். எல்லாமே பகவான பத்தியே இருக்கும். ஏன்னா அவங்கள ஃபாலோ பண்ணாவே போதும்.
பகவான் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்துருவோம். அதே மாதிரி நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச குரு இருக்கிறார். நம்மளோட என்என்டி பிரபு இருக்கிறார். ஜெயபதக சாமி இருக்கிறாங்க. சரிங்களா? சோ அவங்களுடைய செயலை நாம பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணாவே போதும். அந்த சட்டத்திட்டங்களை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். அதாவது கர்ம வாசனையால் ஏற்படும் ஆசையை செயலற்றுவதற்காக கோலமாகும் சொல்லப்படும். அப்ப இந்த பதம் பாருங்க, நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையோட 4வது அத்தியாயத்தோட சாராம்சம் அப்படியே நம்ம இதுல இருக்கு. அதான் இதுல பொருளுரைய அது நம்முடைய சில பிரபுபாத ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு. 3 விதமான விஷ்ணு 3 விதமான விஷ்ணுகள் அவதாரம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்க, கார்போக உதய சாய் விஷ்ணுவா இருக்க, எல்லா ஜீவராசி தித்திக்குள்ளும் இருக்கிறார் பரமாத்மா ரூபத்துல. எப்படி மனுக்களை படைச்சார், பிரஜாபதிகளை எப்படி உருவாக்கினார், எல்லா ஜீவராசிகளும் எப்படி படைக்கப்படும், யாரால பகவத்கீதை பேசப்பட்டது, இதெல்லாம் ரொம்ப அழகா 4வது அத்தியாயத்துல நம்ம விரிவா நம்ம படிச்சோம் இல்லைங்களா? திரும்பவும் ரிப்பீட் பண்ணி படிக்கிற மாதிரி. இதுக்காக இதெல்லாம் இது சொல்ல வர்றாரு பாருங்க. அந்த 5, 6 எல்லாம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இதுல ஒரு பகவானை பத்தி சொல்லலாம். ஏன்னா பகவானை பற்றிய பேசிட்டே போலாம். அவரை பத்தி சொல்லணும்னு வச்சுக்கலாம், இந்த ஒரு நாள் ஃபுல்லா பத்தாது, ஒரு வருஷம் உள்ள பத்தாது. ஏன்னா அந்த அளவு பகவான் லீலை பண்ணியிருக்கிறார். அவரை நினைக்கணும்னு வச்சுங்களேன், இது பகவானுடைய ஸ்டோரி எல்லாம் நினைச்சு பார்க்கணும். இப்ப நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கும் இல்லைங்களா? அழகா எடுக்கிறாங்க. அந்த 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 புக்ல பாருங்க, ஏகப்பட்ட ஸ்டோரிஸ் இருக்கும் பகவானுடைய. நான் ஒரு ஸ்டோரி ஒண்ணு படிச்சேன் இடையில ஒரு நாள். இப்போ கொஞ்ச நாளைக்கு அந்த கோவில் இருக்கும்போது தான் படிச்சேன். அது ரொம்ப அற்புதமா இருக்கு அந்த ஸ்டோரி. என்ன ஸ்டோரி பாத்தீங்கன்னா, பகவான் ஒரு 4, 5 கூட அந்த கதை சொன்னேன் நான். அது ஒரு 4, 5 வயசுல பகவான் இருக்கும்போது, அவரு எந்த பொம்பளை பிள்ளைகளை பார்த்தாலும் போதும், அவரு பார்க்க தேவையில்லை. எல்லாம் மாத்தாச்சுங்க, பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே பகவானை பார்த்தா போதும், உடனே பகவான் மேல ஒரு பிரேமம் வந்துடும் அவங்களுக்கு. இனம் புரியாத ஒரு பிரேமம் வந்துடும் பகவான் மேல. அப்ப அங்க இருக்கிற எல்லா அப்பா அம்மாங்களும், அண்ணன் தம்பிங்க, அப்புறம் காதலர்கள் இவங்க எல்லாம் சொல்லுவாங்க அவங்களுடைய பெண்கள் கிட்ட, கிருஷ்ணனை மட்டும் பாத்துறாத, பார்த்தேன்னு வச்சுக்கேன் நீ அவனுக்கு அடிமை ஆயிடுவ, அதனால யாரும் அவனை பார்க்காதீங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுல உள்ள பொம்பளை கிட்ட சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைங்கிட்ட. ஏன்னா பகவானுக்கு அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. எல்லாம் ஒண்ணு போலதான் பார்ப்பார். அவர் ஒரு 4, 5 வயசு பிராயத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அவருடைய கோபர்கள்லாம் பிரபு பிருந்தாவன் தாம். என்ன மாதாஜி? ஷேரிங் ஸ்டாப் பண்ணிட்டு பிருந்தாவன் தாம்ல இருக்கேன். டைரக்ட் தர்சனம் இருக்கு. இந்த ஸ்பாட்லைட்ல போடுங்க. என்ன சொல்ல வரீங்க? சரியா புரியல மாதாஜி. லைவ் ஆஃப் பண்ண சொல்றாங்க. என்னோட பேரை ஸ்பாட்லைட்ல போடுங்க. ஸ்பாட்லைட்ல போடுங்க. என்ன வீடியோ ஆண்டவர கிருஷ்ணர் காட்டிட்டு இருக்கு. ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். பிருந்தாவனத்துல காட்டுறாங்க. பிருந்தாவனத்திலயா? சரி, ஓகே. உங்க நேம் டைரக்ட் பிருந்தாவன் தாம், டைரக்ட் பிருந்தாவன் தர்ஷன் ராதாபா. ஓகே ஓகே மாதாஜி. என்னோட வீடியோ ஸ்பாட்லைட்ல போடுங்க. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. உங்களை கோவஸ்ட் ஆக்கிட்டேன். 2வது ஸ்பாட்லைட் போறேன். பிரபு ராதிகா மாதாஜி பண்ணல, ராஜேஸ்வரி மாதாஜி ஹோஸ்ட் பண்ணிருக்கீங்க. ராதிகா மாதாஜி பண்ணல. தெரியல. அவங்க வந்துட்டு பண்ண வேணாம், கோஹோஸ்ட் பண்ணிட்டு ஸ்பாட்லைட் போட்டுருங்க. மணிமேகலை. சரிங்க மாதாஜி, சரிங்க மாதாஜி. பேச முடியாது. கரெக்டா தெரியுறாங்க? கரெக்ட் கரெக்ட். பண்ணிட்டேன் பாருங்க. தெரியுதா? தெரியுது. ஓகே, நீங்க கஷ்டப்பட்டு பாத்தீங்க, நாங்க கஷ்டப்படாம உங்க புண்ணியத்துல பாத்துட்டோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பேசாதீங்க. சூப்பர் மாதாஜி, சூப்பரா இருக்கு. பல கோடி நன்றிகள் மாதாஜி. உட்கார்ந்த இடத்துல பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு தந்தீங்க மாதாஜி. பேசாதீங்க கலாவதி மாதாஜி, பேசாதீங்கன்னு சொன்னாங்களே.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லீவ் ஆயிட்டாங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே ஓகே. கிருஷ்ணா. அது குரு பூஜை. அது இந்த டைம்ல குரு பூஜை நடக்கும். ஓகே ஓகே பிரபு. அது நடக்கும். அது எல்லா இடத்துலயும் நம்ம பார்க்கலாம். எல்லா இதுலயும் பார்க்கலாம். நம்ம வீட்டுல சும்மா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த குரு பூஜை வந்து கோவில்ல வந்து இந்த டைம் நடக்கும். அது நம்ம அது கோவில்ல நம்ம விசேஷமா யூடியூப்ல பார்ப்போம் பிரபு. இது நேரடியா காட்டுறாங்க அங்க இருந்து. தெரியும் கோயிலுக்குள்ள தெரியும். இருந்து கோவில்ல இருக்காங்க. கோவில்ல இருக்காங்க பிரபு. சரி ஓகே. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன பண்றாரு, இந்த 4-5 வயசு அந்த பிராயத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் யாரெல்லாம் பாக்குறாங்களோ, குறிப்பா அந்த மாதாஜிகள் பார்த்தாவே போதும், அவங்களுக்கு வந்து பகவான் கிட்ட அந்த அவரோட கண், அவருடைய பார்வை, அவருடைய முகப்பொலிவு அதை பார்த்த உடனே அப்படியே சரணாகதி அடைஞ்சிருவாங்க. ஒரு மாதிரி நல்ல ஒரு பிரேமம் கிடைக்கும் அவர்கிட்ட. ஆனா இப்ப இருக்கிற மோகம், காமம் அது மாதிரிலாம் கிடையாது. இது வந்து பக்தி சார்ந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்களோட மனைவி கூட வந்து நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, கோபர்கள் மனைவிக்கெல்லாம், கிருஷ்ணனை மட்டும் பாத்துறாத, பாத்தீங்கன்னா நீ அவனுக்கு அடிமையாடும், அவனையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவ, அவனையே சுத்தின்னு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற மனைவிகிட்ட சரி பிள்ளைங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கும்போது அவர் எத்தனை 4-5 வயசு தான் ஆகுது அவருக்கு. அப்போ அதுல ஒரு கோபர், அவருக்கு வந்து அவங்க வீட்டுல என்ன பண்ணிருக்காங்க, பிளான் பண்ணிருக்காங்க, பக்கத்து கிராமத்துல ஒரு பெண் இருக்கா, உனக்கு திருமணம் பண்ண போறோம், நீ கிருஷ்ணனை மட்டும் சொல்லாத, கிருஷ்ணனை மட்டும் கூப்பிட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் சொல்றாங்க. உடனே அவன் சொல்றான், சரி சரி நான் சொல்லல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்ல மாட்டேன், நான் போலாம் அப்படின்னு சொல்றான். உடனே கிருஷ்ணன்கிட்ட போய் சொல்றான், கிருஷ்ணா நான் இது மாதிரி பக்கத்து கிராமத்து வரைக்கும் அம்மா அப்பா கூட்டும் போறாங்க, எந்த விஷயம் தெரியல, கூட்டும் போறாங்கன்னு போய் பேசிட்டு, அப்ப பகவான் கண்டுபிடிச்சிட்டாரு. சரி ஓகே, இவன் கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு பார்க்க தான் போறான், தெரிஞ்சு போச்சு அவருக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அதை பெருசா எடுத்துக்கல அவரு, பகவான் எடுத்துக்கல பெருசா அதை. அது இப்ப அதுக்கேத்த மாதிரி அவனும் வந்து காமிச்சிக்காம கூட போறான். போன உடனே அந்த கல்யாணம் பண்ணிட்டும் வரான், அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டான், பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணி ஊருக்குள்ளேயே வந்தாச்சு. அப்போ அவன் மனைவி கிட்ட சொல்றான் வண்டியில வரும்போது, என் ஊர்ல ஒரு கிருஷ்ணன் ஒருத்தன் இருக்கான், கருகருன்னு இருப்பான், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ஏன்னா அவனை பார்க்காத, அவன் கண்ணு பாத்துறாத, கண்ணு பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் நீ, அதுக்கப்புறமா நம்ம வீட்டுல இருக்கவே மாட்டேன், எல்லா நேரமும் அவங்க கூட சுத்தின்னு இருப்ப, சேவை மனப்பான்மையோடு சுத்தின்னு இருப்ப, அதனால பாத்துக்கோ அப்படின்னு. சரி நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அப்போ ஒரு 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 நிகழ்ச்சியில இருக்கும்போது பிரபு இவரு பகவான் வந்து அந்த பெண்ணை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமா பாரு, எல்லா பெண்ணையும் பார்த்துட்டாரு, ஆனா அந்த பெண்ணை மட்டும் பார்க்க முடியல. என்னென்னமோ ட்ரை பண்றாரு, அப்படி இப்படி பாக்குறாரு, இப்படி பாக்குறாரு, அந்த பெண்ணை அதுக்கேற்ற மாதிரி முகத்தை திருப்பிக்குது, முகத்தை துணியை போட்டு மூடிக்குது, பெட்ஷீட்டை போட்டு மூடுற மாதிரி மூடிக்கிறாங்க அந்த அம்மா. என்னை பார்க்க மாட்டேன்றல நீ, சரி சரி உன்னை எப்படியாவது பார்க்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தம் எடுக்கிறார். அப்ப அந்த பெண்ணு என்ன பண்றா, கணவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த முகத்தை காட்டாம மறைச்சு பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் என்ன பண்றாங்க, அந்த யமுனா நதிக்கரைக்கு போறாங்க, யமுனால போய் தண்ணி எடுக்க போறாங்க, அந்த பெண் போறாங்க. அப்ப அந்த இடத்துல பகவான் இருக்கார். அப்ப அந்த பெண் கொஞ்சம் ஹைட்டா இருப்பாங்க, இவரு 4-5 வயசு தானே ஆகுது, குட்டையா இருக்கிறார். அவருக்கு அந்த அந்த வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருக்கிறார். அப்ப அந்த அம்மா தண்ணி எடுத்துட்டு திரும்பும் போது பாத்தீங்கன்னா பகவான் நிக்கிறார். அப்படின்னு நின்ன உடனே அந்த அம்மாக்கு சைஸ்க்கு ஏத்த மாதிரி டொயின்னு வளர்ந்துட்டு அப்படியே நிக்கிறார். அப்போ பகவானுடைய கண்ணை இந்த அம்மா பாத்துடுறாங்க. கண்ணை பார்த்துட்டு அப்படியே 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 நினைச்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், அந்த அம்மா சரண்டர் பகவானுக்கு. அப்படி ஒண்ணு சுதாரிச்சுக்கிட்டு, நீ யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நான் தான் கிருஷ்ணன் அப்படின்ற, நான் தான் கமலக்கண்ணன் அப்படின்ற. ஓ நீதான் கண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்க, உன்னை பார்த்தாவே சரி வரான்னு சொல்லிட்டு உடனே திரும்ப உன்னை பண்ணாங்க, முக்காடை போட்டுக்கிட்டு தனிச்சிக்கின்னு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த வீட்டுல போன உடனே பகவானை பத்தியே சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க மன கணவர்கிட்டயும் அவங்க வீட்டுல உள்ளவங்ககிட்டயும் எல்லார்கிட்டயும். கிருஷ்ணனை பார்த்தேன், அவனோட கண் எவ்வளவு அழகு தெரியுங்களா, எவ்வளவு ஒரு காந்த சக்தி இருக்கு அந்த கண்ணுல, அந்த முகம் எவ்வளவு பொலிவு தெரியுமா, அவரோட நடை எப்படி தெரியுமா, அவரோட உடல் எப்படி தெரியுமா, இப்படியே ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, அவரை பத்தியே சொல்லிட்டே இருக்காங்க.
நான் திரும்பவும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவர் கணவரும் சரி, வீட்டுல உள்ளவங்களும் சொல்லுவாங்க, அதெல்லாம் போகக்கூடாது, வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. எப்படியாவது நான் பார்க்கணும் துடிப்பாங்க. அப்ப அதுக்கேத்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க போவாங்க. ஆனா அவர் பார்க்க மாட்டார். அவர் திரும்பிக்கிறார். அவரு முகத்தை காட்ட மாட்டேன்றாரு. இப்படி அப்படி இப்படி அப்படின்னு போயின்னு வந்துன்னுக்கிறாரு. அப்புறம் உடனே ஒரு ஸ்டேஜ்ல அப்புறம் கேட்கறாங்க. ஒரு இடத்துல விக்கிரகம் முன்னாடி கேட்கறாங்க. நான் பகவான் கிருஷ்ணரை பார்க்கணும் ஆசைப்படுறேன். ஆனா அவனை பார்க்க முடியல. என்ன செய்யலாம்னு ஒண்ணும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ உடனே பகவான் வந்து காட்சி கொடுக்கிறார். அதாவது டைரக்டா கொடுக்காம விக்கிரகம் மூலியமா கொடுக்கிறார். சொல்றாரு, இந்த பிறவில நீ என்னை பார்க்கவே முடியாது. உனக்கு தண்டனை அது. அதனால அடுத்த பிறவி சதா நேரமும் நீ என்னையே நினைச்சுட்டு இருப்ப. சதா நேரமும் அதே நீ என்னையே நினைச்சுட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து ஒரு வரம் கொடுத்துறாரு. அப்ப அடுத்த பிறவி அவங்க மீராபாயா வராங்க. மீராபாயா வந்து பகவானுக்கு 24 மணி நேரமும் அவங்களை கீர்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சோ இதுதான் பக்தி. பகவானுக்கு நாம என்னெல்லாம் பக்தி கொடுக்கிறோமோ, எப்படி எந்த வகையில பக்தி கொடுக்கிறோமோ அந்த பகவான் பக்தி ஏத்துப்பாரு. ஏத்துக்கிட்டா அதுக்குள்ள பலனை அந்த வாழ்நாளே கொடுத்துருவார் பகவான் நமக்கு. அந்த வாழ்நாளே கொடுத்துருவார். பகவான் என்ன எதிர்பார்க்கிறாரு? ஒன்னும் எதிர்பார்க்கல. யாரையும் புகழ்ந்து பேசணும் ஆசைப்படல, யாரையும் திட்டணும் ஆசைப்படல, யாரையும் இது பண்ண ஆசைப்படல. என்ன புகழுங்க அதை பண்ணி சொல்ற. உன்னுடைய வேத சட்டங்களை நீ ஃபாலோ பண்ண, அது போதுன்ற. உன்னுடைய வேத சட்டங்களை நீ ஃபாலோ பண்ணு, அதை ஃபாலோ பண்ணாவே போதும். அதை ஃபாலோ பண்ணாவே பகவானை பத்தி நாம பேச ஆரம்பிச்சோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் ரொம்ப அழகா நம்மளை கொண்டு வந்துட்டு இருக்கு. சரி, 5வது பதம் பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5வது பதம். யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பகவத் விஞ்ஞானமானது முழுமுதற் கடவுளின் அவதாரங்களையும் அவரது பல்வேறு செயல்களையும் மற்றும் அவரது சிறந்த பக்தர்களின் செயல்களையும் விவரிக்கிறது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அதுல விளக்க உரை, அது நான் புஸ்தகம் கையில வச்சுக்கலையே. பகவத் விஞ்ஞானமானது முழுமுதற் கடவுளின் அவதாரங்களில் அவரது பல்வேறு செயல்களையும் மற்றும் அவரது சிறந்த பக்தர்களின் செயல்களையும் விரிவாக்குறது. படிக்கலாமா யாராவது? பொருளுரை படிக்கிறேன். பிரபஞ்ச தோற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்க பொழுதும் ஜீவராசிகளின் செயல்களை பதிவு செய்தும் சரித்திர வரலாறு படைக்கப்படுகிறது. வெவ்வேறு காலங்களில் வேறுபட்ட மனிதர்களின் சரித்திரத்தையும் விவரணங்களையும் தெரிந்து கொள்ளும் மனோபாவம் பொது மக்களில் உள்ளது. ஆனால் பகவத் விஞ்ஞானத்தில் உள்ள அறிவு பற்றாக்குறைவினால் முழுமுதற் கடவுளின் அவதாரங்களை பற்றிய சரித்திரத்தையும் கற்றறிவும் சுபாவம் அவர்களுக்கு இல்லை. ஜடப்படைப்பு பந்தப்பட்ட ஆத்மாக்களின் விடுதலைக்காகவே சிருஷ்டிக்கப்பட்டுள்ளது என்பதை எப்போதும் நினைவு கொள்ள வேண்டும். பகவான் தமது அகாரணமான கருணையால் ஜடவுலகில் அநேக கிரகங்களில் அவதரித்து பந்தப்பட்ட ஆத்மாக்களின் முக்திக்காக செயல்படுகிறார். அது படிப்பதற்கு தகுதியான வரலாற்றையும் விவரணங்களையும் உருவாக்குகிறது. சிறந்த பக்தர்களுடன் பகவானின் உறவை பற்றி இத்தகைய உன்னதமான விஷயங்களை ஸ்ரீமத் பாகவதம் அளிக்கிறது. ஆகவே பகவானையும் அவரது பக்தர்களையும் பற்றிய விஷயங்களுக்கு மரியாதையுடன் செவி சாய்க்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது பகவத் விஞ்ஞானத்தை பத்தி ரொம்ப அழகா இதுல சொல்லப்படுது இல்லைங்களா? முழுமுதற் கடவுளின் அவதாரங்கள், அவரது பல்வேறு செயல்களையும் மற்றும் அவரது சிறந்த பக்தர்களின் செயல்களையும் விரிவாக்குறார். பகவத்தோட விஞ்ஞானம், பகவத் விஞ்ஞானம் சொல்றது பாத்தீங்கன்னா நம்மளுடைய பக்தி தான். பகவத் விஞ்ஞானமேன்றது படிக்க படிக்கதான் அது விஞ்ஞானம் நமக்கு புரிய வரப்பா. விஞ்ஞானமே என்ன சொல்றது? நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பக்தி கொடுக்குறோமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு விஞ்ஞானமா கிடைக்குது இல்லைங்களா? அதுதான் மகாத்மா காந்தியோட ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க பகவத்கீதை பத்தி. இன்னைக்கு நீங்க படிக்கிறீங்க, நாளைக்கு அதே ஸ்லோகத்தை நாளைக்கு ஒரு வருஷம் பொறுத்தோ 6 மாசம் பொறுத்தோ படிச்சீங்கன்னா அப்போ உங்களுக்கு என்ன ஞானம் இருக்குது அந்த ஞானத்துக்கு தகுந்த மாதிரி அது வந்து விளக்கம் கொடுக்கும். அது ஒரு அகராதின்ற ரொம்ப அழகா இருக்கும். விஞ்ஞானமே அப்படித்தானே இல்லைங்களா? 11 அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்திலே பாத்தீங்க, அந்த ஞான யோகத்துல 11 அத்தியாயத்துல ரொம்ப அற்புதமா சொல்றாரு. அன்னமய்யா கோசா, பிராணமய்யா கோசா, விஞ்ஞானமய்யா கோசா, ஞானமய்யா கோசா, ஆனந்தமய்யா கோசா. அந்த விஞ்ஞானமய்யா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த ஞானத்தை
நாம் அது இந்த 24 மூலக்கூறுகளையும் உடல்ல உள்ள 24 மூலக்கூறுகளையும் உணர்ந்து கர்மேந்திரங்களும் ஞானேந்திரங்களும் செயல்பட ஆரம்பிச்ச பிறகு பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா பகவானை மையப்படுத்தி செயல்படும் போது அந்த விஞ்ஞானம் நமக்கு புரிய வருது இல்லைங்களா? ஞானத்தை புரிஞ்ச பிறகு நம்ம அந்த விஞ்ஞானம் இப்படி ஞானத்தை புரிஞ்சு நாம செயல்படதான் நமக்கு அந்த விஞ்ஞானம் புரியும். அதான் அழகா பாத்தீங்கன்னா 4வது இடத்துல விஞ்ஞானமய்யா கோஷம் வச்சிருக்காரு. பிராணமய்யா கோஷம் அன்னமய்யா கோஷம் வச்சுட்டு ஞானமய்யா கோஷம் வச்சுட்டு விஞ்ஞானமய்யா கோஷம் வச்சு அதுக்கப்புறமா ஆனந்தமய்யா கோஷம் வச்சுக்கிறார். அப்ப ஆனந்தமா நம்ம செயல்படுவோம் பக்தியில. அது 11 அத்தியாயத்துல ரொம்ப அற்புதமா பகவான் கொடுத்திருக்காரு. அப்போ பகவத் விஞ்ஞானம் பகவானின் முழுமுழுக்கான ஆதாரங்களை அவரது பல்வேறு செயல்களையும் மற்றும் அவரது சிறந்த பக்தர்களின் செயல்களையும் விரிவாக்குறது. அது மாதிரி சொல்லிட்டே போலாம். பகவானுடைய பக்தர்கள் ஏகப்பட்ட பக்தர்கள் இருக்காங்க. இந்த கலிகாலத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜெயபதக சாமி ஜெயபதக மகாராஜா பாருங்க, அவரு அற்புதங்கள் எவ்வளவு அற்புதங்கள் பண்ணியிருக்காரு பாருங்க இல்லைங்களா? இந்த வயசுல கூட பாருங்க, உடல்ல முடியலனாலும் பரவாயில்ல, எழுந்து உட்காந்துக்கிட்டு அங்க போகணும் இங்க போகணும் இந்த பக்தர்களுக்கு அவங்களுக்கு புனிதம் கொடுக்கணும், அவங்க புனிதம் கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருக்காரு இந்த வயசுலயும் பாருங்க. நிறைய சொல்லலாம். அது மாதிரி நிறைய மகாராஜர்கள் இருக்காங்க. 12 மகாராஜர்கள் பாருங்கன்னா இங்க நம்ம சென்னை இஸ்கான்ல ஒரு மாதாஜி தங்கி இருக்காங்க, ஸ்டே பண்ணிருக்காங்க. நம்ம ஜென்மாஷ்டமி போறதுக்கு முன்னாடி சனிக்கிழமை பாத்தீங்கன்னா டி நகர்ல உள்ள சென்டர்ல நாம வாரம் போறது, இன்னைக்கு போவோம். அதுல ஒரு மாதாஜி டைரக்டா ஸ்ரீல பிரபுபாதா கிட்ட தீட்சை வாங்கினவங்க. அவங்க ரொம்ப அழகா அவங்களுடைய விஷயங்கள் சொல்றாங்க. ஏன்னா மாதாஜிகெல்லாம் கோவில தங்குறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப பிரச்சனை, இதெல்லாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அவங்க ரொம்ப நிறைய விஷயம் சொன்னாங்க அந்த காலகட்டத்துல. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா எல்லா கோவில்லையுமே மாதாஜி தங்கறதுக்குன்னே ஒரு நல்ல ஒரு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாதாஜியா இருந்துகிட்டு நான் பகவான் சில பிரபுபாதா கிட்ட தீட்சை வாங்கிக்கிட்டு நான் முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுத்தேன். அவங்களுக்கும் திருமணம் ஆகி 2 குழந்தைகள் இருக்கு. அவங்க எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க, லைஃப்ல செட்டில் ஆகி நல்லா இருக்காங்க, ஆஸ்திரேலியா இருக்காங்க. எது சொல்ல வரேன்னா அது மாதிரி முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. முழு நேரம் பக்தி கொடுக்கணும். அதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதையும் சொல்லுது, ஸ்ரீமத் பாகவதும் அதான் சொல்லுது. அதோட விஞ்ஞானம் நம்ம புரிஞ்சுக்கணும். பகவானுடைய அவதாரங்கள் பாருங்க, ஏகப்பட்ட அவதாரங்கள். ஒரு வகையில் ஒரு இடத்துல சொல்றாரு, ஸ்ரீமத் பாகவத்திலே சொல்றாரு, என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாமே என்னுடைய அம்சம் தான், நீங்க எல்லாருமே எல்லா ஜீவராசியும் அம்சம் தான். ஆனா அதே மனித உடல் கிடைச்சிருக்க எல்லா ஜீவராசிகளுமே பாத்தீங்கன்னா என்னுடைய அம்சத்தை புரிஞ்சு நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா நான் நீ ஆயிடுவீங்க, நீ நானா ஆயிடுவேன் அப்படின்றார். அதான். ஆனா பகவான் நாம தான், பகவானுடைய அம்சம் நாம எல்லாருமே. ஆனா நம்ம பகவான் கிடையாது, அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். அந்த ஸ்தானத்துல இருந்துதான் அவர் சொல்றாரு பகவான் இல்லைங்களா? அவருடைய விஞ்ஞானம் அதுதான். அவதாரங்களின் அவரது பல்வேறு செயல்களை 6வது பதம் படிப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 6வது பதம். हरे कृष्ण प्रभुजी। निरादोषयनाशयनम् आत्मनः सह शक्तिभिः मुक्तिर्हित्वान्मयदा रूपं स्वं रूपेण व्यवस्थति। வந்தபட நிலையில் வாழும் சுபாவம் கொண்ட ஜீவராசி யோக நித்ரையில் சைன்யத்திற்கும் மகாவிஷ்ணுவுடன் கலந்துவிடும் நிலை பிரபஞ்ச திருஷ்டியின் ஒடுக்கம் என்று அழைக்கப்படுகிறது. முக்தி என்பது நித்தியமான உருவத்தை ஜீவராசி பெற்றிருக்கும் நிலையாகும். மாற்றமடையக்கூடிய சூலம் மற்றும் சூட்சுகமான ஜட உலர்களை கைவிட்ட பின் இந்நிலையை அவன் பெறுகிறான். பொருளுரை. ஒரு சில சமயங்களை நான் விளக்கியிருப்பதை போல 2 வகையான ஜீவராசிகள் உள்ளனர். அவர்களின் பெரும்பான்மையினர் எப்போது முக்தியடைந்த நிலையில் இருப்பவர்களாக இவர்கள் நித்திய முக்தர்கள் எனப்படுகின்றனர். அதே சமயம் மற்றும் சிலர் எப்போதும் பந்தப்பட்ட நிலையில் உள்ளனர். எப்போதும் பந்தப்பட்ட நிலையில் உள்ள ஆத்மாக்கள் ஜட இயற்கையை அடக்கியான மனோபாவத்தை பெருக்கிக் கொள்ளும் சுபாவம் கொண்டவர்கள். இதனால் நித்தியமாக பந்தப்பட்டுள்ள ஆத்மாக்களுக்கு 2 வகையான வசதிகளை அளிப்பதற்காக ஜட பிரபஞ்சம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. பந்தப்பட்ட ஆத்மானது தனது மனோபாவத்திற்குரிய பிரபஞ்ச தோற்றத்தை அடக்கி ஆளலாம் என்பது ஒரு வசதி. அடுத்த வசதி, பந்தப்பட்ட ஆத்மா பகவானிடம் திரும்ப செல்வதற்கு ஒரு வாய்ப்பை பெறுகிறான். ஆகவே பிரபஞ்ச படைப்பு ஒடுக்கப்பட்ட பின் பெரும்பான்மையான பந்தப்பட்ட ஆத்மாக்கள் யோக நித்திரையில் சைனத்திற்கும் மகாவிஷ்ணுவின் இருப்போட கலந்து விடுகின்றனர். இவ்வாத்மாக்கள் அடுத்த சிருஷ்டியின் போது மீண்டும் படைக்கப்படுகின்றனர். ஆனால் வேத இலக்கியங்கள் வடிவில் இருக்கும் உன்னதமான ஓசையும் பின்பற்று பந்தப்பட்ட ஆத்மாக்களின் சிலரால் பரம்பதத்தை சென்றடைய முடிகிறது. அங்கு அவர்கள் ஸ்தூலம் மற்றும் சூட்சுகமான ஜட உடல்களில் உகுத்து மூல ஆன்மீக உடல்களை பெறுகின்றனர். நிபந்தனைக்குரிய பௌதிக உடல்கள் பகவானுடைய தங்களுக்குள்ள உறவை
ஜீவராசிகள் மருந்தினால் விருத்தி அடைகின்றன. பிரபஞ்ச திருஷ்டியின் பொழுது தங்களுக்கு வாழ்வின் பழைய நிலையை மறுபடியும் விருத்தி அடைய செய்யும் பொருட்டு பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. பல்வேறு அவதாரங்களில் கருணமூர்த்தியான பகவான் நிலையை தொகுபட்ட வேத சாஸ்திரங்கள் அவர்களுக்கு உதவுகின்றன. அத்தகைய உன்னதமான இலக்கியங்களை கேட்பது அல்லது அவற்றை படிப்பதனானது பௌதிக வாழ்வில் பந்தப்பட்ட நிலையில் கூட ஒருவன் முக்தி அடைவதற்கு உதவுகிறது. எல்லா வேத இலக்கியங்களில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டையே நோக்கமாக கொண்டுள்ளன. இவ்விஷயத்தில் ஒருவன் நிலை பெற்ற உடனேயே பந்தப்பட்ட வாழ்வில் இருந்து அவன் உடனே முக்தி அடைகின்றான். பௌதிகமான ஸ்தூல மற்றும் சூட்சும உடல்கள் பந்தப்பட்ட ஆத்மாவின் அறியாமையால் கிடைத்தவையே ஆகும். பகவானின் பக்தி தொண்டில் அவன் நிலை பெற்ற உடனேயே பந்தப்பட்ட நிலையிலிருந்து விடுபடுவதற்கு அவன் தகுதியுள்ளவன் ஆகிறான். பூர்ண திருப்தி அளிக்கும் மனநிலைகளுக்கு பகவான் பிறப்பிடமாக இருப்பதன் காரணத்தால் பரமபுருஷனுடன் தெய்வீக கவர்ச்சியாக இந்த பக்தி தொண்டு உள்ளது. ஒவ்வொரு சுகம் அனுபவத்திற்காக ஏதோ சில இன்பமூட்டும் மனநிலையை தேடிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் எல்லா கவர்ச்சிகளும் ஆதி மூலத்தை அவர்கள் அறியவில்லை. ரசோவை சக ரசம் ஹி ஏவையாம் லப்தவானாந்தி பவதி. வேத மந்திரங்கள் அனைத்து இன்பங்களுக்கும் உரிய ஆதிமூலத்தை பற்றி அனைவருக்கும் அறிவிக்கின்றன. அனைத்து இன்பங்களும் எல்லையற்ற உற்பத்தி ஸ்தானமாக இருப்பவர் முழுமுதற் கடவுளாவர். ஸ்ரீமத் பாகவதத்தை போன்ற உன்னதமான இலக்கியங்கள் வாயிலாக இத்தகவலை பெறுவதற்குரிய போதமான அதிர்ஷ்டத்தை பெற்றுள்ள ஒருவர் நிரந்தரமாக முக்தி பெற்று பகவான் ராஜ்யத்தில் தமக்குற சரியான இடத்தில் குடியேறுகிறார். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, அழகா படிச்சீங்க. இந்த பதம் பாருங்க, அதாவது பந்தப்பட்ட நிலையில் வாழும் சுபாவம் கொண்ட ஜீவராசி அப்படின்றார். இப்ப இந்த ஜீவராசிகள் எல்லாம் மனித பிறவையா இருக்கிற 4 லட்சம் ஜீவராசிகள் பாத்தீங்கன்னா 13வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில சொல்லப்பட்ட மாதிரிதான் 24 மூலக்கூறுகளோட நம்ம உடல் சுபாவம் அப்படிதான் இருக்கும். ஏன்னா எல்லாமே இந்த உடல் சுகத்துக்காக தான் நாம் அலைவோம். உடல் சுகத்துக்காக தான் நம்ம எல்லா விதமான செய்வோம். சாதாரண தட்டாந்தரையில படுக்க மாட்டோம். படுத்தாலும் தலையில கை வச்சு ஏதாவது படிக்கணும் ஆசைப்படும், இல்ல தலகாணி வச்சு படுக்கணும். ஏன்னா உடம்பு அந்த மாதிரி சுகம் கண்டு போச்சு. இந்த கலியுகம் அப்படித்தானே இல்லைங்களா? கௌரவ பாத்தீங்கன்னா கூட ஒரு இடத்துல நம்மளுடைய பட்டினத்தார் அங்க இருந்து காரைக்கால்ல இருந்து வந்துகிட்டே இருக்க சென்னை மாகாண பட்டணத்துக்கு நடுவில் வந்துகிட்டே இருக்கார். வரும்போது சீர்காழி தாண்டி வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல சீர்காழி தாண்டி வந்துட்டு இருக்கும்போது இரவு ஒரு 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 மதியானம் ஒரு இடத்துல ஒரு உணவு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த வயக்காடு ஓரமா வந்துகிட்டே இருக்கிறாரு. வயக்காடு ஓரமா வரும்போது சரி கொஞ்ச நேரம் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த வயக்காடுலயே படுக்கிறாரு. அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு மரத்துக்கு கூட படுக்கல. அவர் வயக்காடுல வெறும் தட்டாந்தரையில படுத்துட்டு இருக்கார். அந்த இடத்துல கையை மட்டும் தடையில வச்சு படுக்கிறார். வேற அங்க கல்லோ ஒரு மெத்தையோ அதெல்லாம் எதிர்பார்க்கல. சும்மா அவர் கையை வச்சு படுத்துட்டு இருக்கார். அப்போ அங்க இருக்கிற ரெண்டு மாதாஜிங்க அந்த வழியா போறோம்னு சொல்றாங்க. இவர் ஒரு முற்றும் துணிஞ்ச ஞானி. ஆனா பாருங்க, படுக்கிற இடத்துல கீழே தட்டாந்தாரையில் தான் படுத்திருக்காரு. அதுலயும் பாருங்க ஒரு சுகம் பாருங்க, அவருக்கு தலையில கையை வச்சு தாக்காணி மறிச்சு படுத்துருக்காரு பாருங்க அப்படின்ற. இது ஏன்னா பாத்தீங்கன்னா அவர் படுத்துக்கிற இடம் எங்க, ஒரு வயக்காட்டுல படுத்துன்ற, ஒரு மரத்துக்கு கூட படுக்கல. அப்படியே வெளியே அவ்வளவு வெயில் அடிக்குது. அதை கூட பொருள்படுத்தாம அந்த வயக்காட்டுலயே அந்த வரப்பு மேலே படுத்துட்டு இருக்காரு. அது தலையில கையை வச்சுட்டு இருக்காரு. அவ்வளவுதான், ஜஸ்ட் வச்சுட்டு இருக்காரு. அதையே அந்த 2 மாதாஜிக்கு போற சொல்றாங்க. இதுதான் நம்மளுடைய பக்குவமே, நமக்கு இதுதான். ஆனா அவர் ஒரு ஞானி, ஒரு கர்ம யோகி, ஒரு மரத்தங்களோட படுக்காம வெட்டாந்தரையில படுத்துட்டு இருக்காரு. கையை தலையில வச்சு படுத்ததுக்கு அவங்க உடனே அந்த மாதிரி ஒரு சுபாவம். இது எல்லாருக்குமே உள்ள சுபாவம் தான் இது. ஏன்னா நம்ம எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கை வாழறோம். யாரையாவது குறை சொல்லுவோமா, யாரையாவது இது பண்ணுவோமா, அதை பண்ணுவோமா, இதோ பண்ணுவோமா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சின்ன விஷயம், இன்னொரு விஷயம் பாருங்களேன். ஒரு கிராமத்துல ஒரு சாதாரண ஒரு ஆள் இருக்கான். அவன் என்ன நினைக்கிறான்னு தெரியுங்களா, அந்த ஊர்ல ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரி இருக்கார். அந்த தலைவரை பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே வணங்குறாங்க, கும்பிடுறாங்க. அவர் தான் அந்த ஊருக்கே பெரிய ஒரு இதா இருக்கார். இட்டா மிராசு மாதிரி இருக்கார் அந்த பண்ணையார். அப்போ உடனே இவன் நினைக்கிறான், இவர்கிட்ட நாம சரணாகதி அடைஞ்சு இவரு குருவா ஏத்துக்கிட்டு நம்ம இவருக்கு பணிவிட பண்ணா நாம நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா பண்ணையாரே, நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் சேவை பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறாரு. சேவை பண்ணலாமே, வா பண்ணுவா அப்படின்ற. எவ்வளவு பேர் பண்றாங்க, நீங்க பண்ணுவா அப்படின்ற. உடனே அந்த பண்ணையாருக்கு ஒரு இது மாதிரி ஒரு காரிஜேசி மாதிரி இருக்கான்.
இருந்து அவருக்கு சேவை பண்ணிக்கிட்டே இருக்கான். பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உடனே அந்த பண்ணையார் என்ன பண்றாரு, அந்த ஊர் தாசில்தார், அந்த ஊர் தாசில்தாருக்கு பார்க்க போறார் இந்த பண்ணையார். பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவனும் கூட போறான், அந்த ஆளும் கூட போறாரு. தாசில்தார் ஆபீஸ் உள்ள போகும்போது செருப்பெல்லாம் வெளியே விட்டுட்டு இந்த ஆளு, இந்த பண்ணையாரு தோல்ல போட்டிருந்த டவலை இடுப்புல கட்டிக்கிட்டு அப்படியே பவ்யமா போறாரு. இவரும் இந்த பையன் வந்து ஆளும் கூட போறான். போகும்போது அப்ப இவர் பாக்குறான், இவன் என்னடா இவரு, நம்ம இவர்தான் ரொம்ப ஊர்லயே ரொம்ப பெரிய ஆள் நினைக்கிறோம், இவரை சுத்தி அவ்வளவு பேர் வந்து எல்லாம் வணங்குறாங்க, ஆனா இந்த ஆபீஸ் உள்ள வந்தா இவரு என்னடா இவரு இப்படி போறாரு, இவருக்கு மேல ஒரு ஆபீஸ் இருக்காங்களோ, பெரிய ஆள் இருக்காங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றான், அப்ப பாக்குறான். அப்போ அந்த தாசில்தார்ட்ட பேசிட்டு, எனக்கு ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கு, தண்ணி இல்ல, அது இல்லை, ஏதோ ஒரு குறை, ஊர் உள்ள குறையெல்லாம் சொல்லிட்டோன்னு சரி எல்லாம் சரி பண்றேன்னு அவர் சொல்றாரு, தாசில்தார் சொல்றாரு. அப்போ உடனே இவன் நினைக்கிறான், ஓ இந்த பண்ணையாரோட தாசில்தார் ரொம்ப உசந்த ஒரு பொழுது, நிறைய ஞானம் தெரிஞ்ச ஒரு பொழுது, ஏன் இவர்கிட்ட நம்ம சரணாகதி அடையணும், அவர்கிட்ட போயிடலாமே, உனக்கு விஷயம் நிறைய தெரியும் இல்லையா, தெரிஞ்சுக்கலாம் இல்லையா அப்படின்னு உடனே என்ன பண்றான், நேரா போய் தாசில்தார் வீட்டுக்கு போறான். போயிட்டு அவர்கிட்ட போய் சொல்றான், ஐயா நான் உங்களுக்கு சேவை பண்ண போறேன், நான் வந்திருக்கிறேன், எனக்கு எனக்கு நான் வந்து உங்களுக்கு பண்ணலாமா அப்படின்னு, தாராளமா பண்ணிக்கோ அப்படின்னு. அப்ப தாசில்தார் கிட்ட வந்துட்டு சேவை பண்ணிட்டு இருக்கான். அப்ப அந்த பக்குவத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அப்ப அந்த ஊர் கலெக்டர் வந்து அந்த ஊருக்குள்ள வராரு. இவரை அந்த இடத்துல வரும்போது தாசில்தார் கூட நின்று இருக்கான் இவன். அப்ப கலெக்டரை பார்த்த உடனே தாசில்தார் என்ன பண்றாரு, பவ்யமா வந்து செருப்பெல்லாம் கீழே கையை வச்சுட்டு அதே மாதிரி அப்படியே போய் நின்றுட்டு சொல்லுங்க ஐயா சொல்லிட்டு வாயில கையை வச்சு மூடிக்கிட்டு கேட்கிறாரு, பவ்யமா கேட்கிறாரு. அப்ப இவன் பாக்குறான், என்னடா இது, தாசில்தாரோட இவன் பெரிய ஆள் பொழுது இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவர்கிட்ட நம்ம சேவை பண்றோட அவர்கிட்ட சேவை பண்ணலாமே அப்படின்னு அவர்கிட்ட போறான். கலெக்டர்கிட்ட போய் சொல்றான். கலெக்டர் என்ன பண்ணிட்டாரு, சேவை பண்ணுப்பா அப்படின்ட்டு. அப்ப கலெக்டர்கிட்ட சேவை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அப்ப சேவை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, அந்த ஊர்ல மினிஸ்டர் வந்திருக்காரு, அவர் வந்து கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி இருக்கிறார், நம்ம அவருடைய மினிஸ்டர் தங்கி இருக்கிறாரு. அப்போ மந்திரி தங்கி இருக்கும் போது உடனே கலெக்டர் வர சொல்லிருக்காங்க, கலெக்டர் போறாரு. அப்ப இவன் கூட போறான். கூட போனோடனே மினிஸ்டர் இல்லையா, மினிஸ்டரை அவர் உட்காந்துட்டு இருக்காரு, உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. இவர் போன உடனே ஒரு சல்யூட் அடிச்சுட்டு அப்படியே பவ்யமா போய் அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு, பயபக்தியோட பேசிட்டு இருக்காரு. அப்ப இவன் பாக்குறான், என்னடா இது, கலெக்டரை விட இவரு பெரிய ஆளா இருக்காரு பொழுது, இது சரியா வராது, நம்ம பேசாம இவருடைய அந்த சேவை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே மினிஸ்டர்கிட்ட போய் கேட்கறான், ஐயா நான் உங்களுக்கு வந்து சேவை பண்ணலாமா அப்படின்னு. தாராளமா பண்ணு அப்படின்ட்டு. ஆனா இவனோட குறிக்கோள் என்னன்னா, ஒரு பெரிய ஆள்கிட்ட சேவை பண்ணா நமக்கு வந்து அந்த ஞானம் கிடைக்கும் அப்படின்னு இவனோட குறிக்கோள். அதனால ஒருத்தரா மாறி மாறி போறான். அப்போ அந்த மந்திரி என்ன பண்றாரு, ஒரு காட்டுக்குள்ள போறாரு. அதாவது ஒரு கிராமத்தை தாண்டி ஒரு காடு மாதிரி இருக்கு, அந்த காட்டுக்குள்ள போறாரு. காட்டுக்குள்ள போன உடனே அங்க ஒரு முனிவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த காட்டுக்குள்ள போய் அந்த முனிய அந்த தவசியை போய் பாக்குறாரு. தவசியை பார்த்த உடனே இவனும் கூட இருக்கிறான். அப்போ தவசிகிட்ட கேட்கிறார், ஐயா இந்த மாதிரி உங்க தயவால தான் நான் மந்திரி ஆனேன், இந்த மாதிரி ஊர்ல ஒரு மான மரியாதையோட ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு வரான். உடனே இவன் என்ன பண்றான், நம்ம ஆளு, ஆஹா மந்திரியை விட இவரு இவ்வளவு பெரிய ஆளா இருக்காரு இல்லையா, இவ்வளோ இதா இருக்காரு, ஒரு மந்திரியே வணங்குறாரு, மந்திரி வணங்குறாருன்னா அப்போ இவரு தான் நம்ம முக்கியமான ஆள், இவரைதான் நம்ம தேடிட்டு இருந்தோம் சொல்லிட்டு உடனே என்ன பண்ணா அந்த தவசிகிட்ட போய் கேட்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு, தவசிகிட்ட சொல்றாரு, ஐயா நான் உங்ககிட்ட இருந்தா கண்டிப்பா எனக்கு முத்தி கிடைக்கும், அதனால எனக்கு எல்லா ஞானத்தையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தவசிகிட்ட கேட்கிறாரு. அந்த ஞானி கிட்ட கேட்கிறாரு. கர்ம யோகி கிட்ட கேட்ட உடனே கர்ம யோகி சொல்றார், அவர் என்ன சொல்றாரு, நானும் உன்ன மாதிரி ஒரு சாதாரண பக்தன் தான், பகவானுடைய சாதாரண பக்தன் தான், ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா முத்தி எல்லாம் என்னால கிடைக்காது, உன்னுடைய செயலால தான் முத்தி கிடைக்கும், என்னால அது முத்தி நான் கொடுக்க முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, நீ உன்னுடைய செயலை கரெக்டா நீ செய், எனக்கே முத்தி கிடைக்குமா தெரியாது, நான் பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுத்துட்டு இருக்கேன், நீ அது மாதிரி முழு நேரம் பக்தியை கொடு, ஒரு நிலையில நின்று நீ பகவானுக்கு பக்தி கொடு அப்படின்றார். அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது. அப்போ நம்ம
இடம் பொருள், அதாவது ஒருத்தன் இவர் தான் வசதியானவர், இவர் தான் உயர்ந்தவர், இவர் தான் தாழ்ந்தவர், இவர் அப்படின்னு அந்த பாகுபாடோட வந்து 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 பாருங்க, ஒரு நிலையில இருக்கான். ஒரு ஆச்சாரி கிட்ட பழகுறான், உடனே இந்த ஆச்சாரியோட அந்த ஆச்சாரி கொஞ்சம் நல்லா இருக்காரு, உடனே அந்த ஆச்சாரி கிட்ட போற, அந்த ஆச்சாரி இதை விட சூப்பரா சொல்லி தராரு, அந்த ஆச்சாரி கிட்ட போற. இந்த மாதிரி மாறி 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 போவாங்க. இது எல்லாமே என்ன தெரியுங்களா? இது எல்லாமே பௌதீகம். ஏதோ ஒரு பந்தப்பட்டு இருக்காங்க. பந்தப்பட்டனால்தான் இந்த மாதிரி பண்ண. இது ஏன்னா இந்த உடல் சார்ந்த செயல் அப்படிதான் இருக்கும். இந்த உடல் சார்ந்த செயல் எப்பவுமே உடல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து பந்தப்படுத்தான் பண்ணும். அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். எப்படி வரணும்னு பாருங்க. யோக சக்தி மூலியமா தான் வர முடியும். யோக சக்தின்றது நம்மளுடைய ஆத்மா தான். இல்ல, யோக சக்தின்றது பகவானுடைய ஆத்மா தான். அப்ப அந்த ஆத்மா ரூபத்துல நாம செயல்படணும் இல்லைங்களா? இது பகரங்க சக்தி. இந்த உடல் வந்து பகரங்க சக்தி. இது அப்படிதான் பண்ணும். நம்மளை பந்தப்படுத்துறதுக்கு தான் பண்ணும். நம்மளை எப்பவுமே ஒசத்தியே காட்ட ஆரம்பிக்கும். நாம தான் பெரிய ஆளு, நாம தான் எல்லாமே, இந்த குடும்பத்துல நாம தான் பெரிய ஆளு, நம்ம சொல்லிட்டு தான் எல்லாம் கேட்கணும், நம்ம கிட்ட தான் எல்லாம் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த குணம் அப்படிதான். இந்த உடல் அப்படிதான் செய்யும். அதுல இருந்து மீண்டு வரணும்னா அந்த யோகமய சக்தியை, அதுவும் நமக்குள்ளதான் இருக்கிறார் பகவான், நமக்குள்ளதான் இருக்கிறார். யோகமய சக்தி நமக்கு கொடுத்துருக்கிறார். அந்த சக்தியை நம்ம உணர்ந்து நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? அதுதான் அழகா பகவான் என்ன பண்றாரு பாரு. முழு கடவுளாக இருந்து 3 விஷ்ணு அவதாரம் எடுக்கிறார். காரண உதய சாயி விஷ்ணுவா இருக்காரு. ஏன் காரண உதய விஷ்ணு? நீ தனிமையில இருடான்றார். அந்த அந்த தாற்பயம் நம்ம புரிஞ்சுக்கணும். தச அவதாரம் எடுக்கிறதே பாத்தீங்கன்னா அந்த எவ்வளவு பகவான் அவதாரம் கொடுக்கிறார், எவ்வளவு அவதாரம் கொடுக்குறாரு. ஆனா தச அவதாரம் ஏன் நம்ம குறிப்பா எடுத்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா அதோட நிறைய அது பிலாசபி நிறைய சொல்லி கொடுக்குது நமக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 3 விஷ்ணுவா இருக்கார். காரண உதய சாயி விஷ்ணுவா இருக்கார். நீ வரும்போதே தனியா தான் வந்த, ஒரு தாய் தந்தரை மூடி வந்த, நீ தனியா தான் வந்த, தனியா தான் நீ போக போறன்றதான் காரண உதேசம். அந்த இடத்துல பாருங்க அந்த மகாவிஷ்ணு கூட பாருங்க தாயார் இருக்க மாட்டாங்க, ஆதிசேஷன் இருக்க மாட்டாங்க, பிரம்மா இருக்க மாட்டாங்க, யாருமே கிடையாது. தனிமையில படுத்துட்டு இருப்பார் அந்த சராசரங்களே. தனிமையில அதான் காரண உதேச ஆயுஷம். அவருடைய தாற்பயம் புரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்கப்புறமா ஒரு அண்டத்தையும் அவர் உருவாக்குறார். எப்படி அண்டத்தை உருவாக்கி அந்த அண்டத்துக்குள்ளதான் கார்போகோதேச ஆயுஷம். நமக்கு ஒரு குடும்பம் உருவாக்குறாரு. நம்மள அதுதான் நம்ம தனிமையா வரும். அதே மாதிரி நம்ம ஒரு குடும்பத்தை உருவாக்குறோம். அந்த உருவாக்கி அதுக்குள்ள அதுக்கப்புறமா தான் பிரம்மாவை படைக்கிறார். இவங்க வராங்க, லட்சுமி தாயார் இருக்கிறாங்க, ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கார், கார்போகோதய சாய் விஷ்ணுவா இருக்கார். அது போல ஒரு குடும்ப மகனா பிறகு நம்ம எப்படி இருக்கணும், எப்படி வாழ்க்கையை எப்படி அழகா கார்போகோதய சாய் விஷ்ணு வேதங்களை கொடுக்கிறார், அப்புறம் மனுக்களை படைக்கிறார், எல்லா ஜீவராசியும் உருவாக்குறார் இல்ல. அது போல நாமளும் செயல்படும். அதான் யோகமய சக்தியில் அழகா சங்கராச்சாரியர் சொல்லியிருக்காரு. அந்த 3 விஷ்ணுவை பத்தி ரொம்ப அழகா அற்புதமா சொல்லியிருக்காரு. நமக்கு பிள்ளைகள் இருக்காங்க, நமக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்காங்களோ, 2 பிள்ளையோ 3 பிள்ளையோ 4 பிள்ளையோ இருக்கிறாங்க இல்லையா? எப்படி பரமாத்மா எல்லா இதயத்துக்குள்ளும் இருக்கிறாரோ அதே மாதிரி எல்லா பிள்ளைகளுக்குள்ளும் பரமாத்மா ரூபத்துல நாம இருக்கணும். நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. நம்மளுடைய சேவை அந்த மாதிரி இருக்கணும். நம்ம தனி தத்துவமா இருக்கணும். 4வது அத்தியாயத்துல பகவத்கீதை சொல்றாரு இல்லைங்களா? 24வது ஸ்லோகத்தை ரொம்ப அற்புதமா சொல்றாரு. தனி மனித ஒழுக்கத்தை பத்தி சொல்றாரு. தனி மனித ஒழுக்கம் எப்படி இருக்கணும், நீ எப்படி இருக்கிறியோ அதே தான் உன் பிள்ளைகள் இருக்கும், உன்னுடைய சமுதாயம் இருக்கும், உன்னுடைய தெருவு அப்படிதான் இருக்குன்ற. அது மாதிரி நாம தனி மனித ஒழுக்கத்தோட வாழ்ந்து தம்முடைய பிள்ளைகளோட இதயத்துக்குள்ள நாம இருக்கணும். பரமாத்மா எப்படி இருக்காரோ அது போல நாம வாழ்ந்து காட்டணும் இல்ல. அதுதான் அதெல்லாம் எப்படி வரும்? யோகமாயா சக்தி மூலியமா தான் வரும். ஒரு அவதாரம் நீ உன்னிப்பா கவனிச்சுக்கினா போதும். அவ்வளவு அற்புதமான இது. ஒரு உபநிஷங்களை நான் படிச்சேன். அந்த 3 விஷ்ணுவே பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாம தான். நம்ம 3 விஷ்ணுமே அவரே சொல்றாரு, பகவானே சொல்றாரு, நீங்க எல்லாம் என்னுடைய அம்சம் தான், ஆனா நீ தான் அப்படின்றார் இல்ல. இந்த பிரபஞ்ச சிஷ்ய உடுக்கும் என்று அழைக்கப்படுது. முக்தி என்பது நித்தியமான உருவத்தை ஜீவராசி பெற்றிருக்கும் நிலையாகும்ன்றார். முக்தி எப்படி கிடைக்கும்? நமக்கு சாதாரணமா கிடைச்சிருமா சொல்லுங்க? முக்தி வந்து சாதாரணமா கிடைச்சிருமா? அடிபணியணும், பகவானுக்கு அடிபணியணும். தான் என்ற உரிமை உணர்வுல இருந்து விடுபட்ட தன்மையா இருக்கும். நான் என்று அகந்தை இருக்கக்கூடாது. நான் தான் இந்த வீட்டுக்கு பெரிய ஆள், நான் சொல்றதுதான் நீங்க எல்லாம் கேட்கணும் அப்படின்னாவே முடிஞ்சு போச்சு. முக்தியே கிடைக்காது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் முக்தி கிடைக்காது. இது நான் சொல்லல, கருட புராணத்திலே பகவானே சொல்லியிருக்கிறார். எல்லா புராணங்களும் அதான் சொல்லுது இல்லைங்களா? உரிமை உணர்வு வந்து விடுபட்ட திறமையா இருக்கணும். நித்தியமான உருவத்தை ஜீவராசி பெற்றிருக்கும் நிலையாகுன்றார். மாற்றமடையக்கூடிய ஸ்தூல மற்றும் சூட்சம ஜட உடலை கைவிட்ட பின் இந்த நிலையை அவன் பெறுகிறான்றார். அப்ப 2 விடலையும் விடணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு ஹரிபக்தியோடு நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அப்ப சூதல சூட்சம
சூதலை வந்து சாதாரணமா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடலை விடும். நம்ம உடலை ஆத்மா விட்டு பிரியும் போது பாத்தீங்கன்னா நாம வெளியே இந்த உடலை விட்டு வெளியே போறோமா, போகும்போது என்ன ஆகுது பாருங்க இந்த உடல். அவ்வளவுதான். மண்ணுக்கோ, கங்கைக்கோ, அக்னி பகவானுக்கோ, இல்ல பூமி மாதாக்கோ போயிடும் அந்த உடல், சூதல உடல் போயிடும். ஆனா சூட்சம உடல் அதை அழிக்கணும் இல்லையா? அது பகவானுடைய அனுகிரகத்தோட நாம இருந்தாதான் அது அழியும். அப்ப சூட்சம உடல் அழிஞ்சாதான் நம்ம முக்தி கிடைக்கும் இல்லைங்களா? இந்த தாற்பயம் மட்டும் புரிஞ்சா போதும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த கிளாஸ் இதோட நிறுத்திப்போம். நாளைக்கு வந்து 7வது பாதத்தோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். வஞ்சகல்பதராய चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद विजय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे।